வணக்கம் நண்பர்களே. மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் வாடிப்பட்டி பக்கத்தில் வாடிப்பட்டி சாலையும் மதுரை வெளிவட்ட சுற்றுச்சாலையும் சந்திக்கிற இடத்துல உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகள் போன வாரம் தொடங்கியிருக்காங்க. அதை பற்றியான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மேம்பாலம் தொடங்கும் இடம் இந்த இடம்தான். மேம்பாலம் அமைய உள்ள பகுதிகளில் இருக்கிற சாலையில் போக்குவரத்து தடை பண்ணியிருக்காங்க. அதற்காக இரண்டு புறமும் அமைக்கப்பட்டுள்ள சர்வீஸ் சாலைகள் வழியாக தான் போக்குவரத்தை இப்போதைக்கு அனுமதிச்சிருக்காங்க. இப்போ நாம் மதுரையிலிருந்து வாடிப்பட்டி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆண்டிப்பட்டின்ற இடத்துல தான் மேம்பாலத்தோட பகுதி ஆரம்பிக்குது. மதுரை அவுட்டர் ரிங் ரோடு பணிகள் தொடங்கும் போதே இந்த இடத்துல மேம்பாலம் கட்ட திட்டமிட்டிருந்தாங்க. அதனால் மேம்பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டு பாயிண்டில் ஒரு சுவர் கட்டியிருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல சர்வீஸ் சாலைகள் அமைக்கப்படலை. இப்போது சர்வீஸ் சாலைகள் அமைச்சு போக்குவரத்தை மாற்றம் செய்துட்டு தான் மேம்பாலத்திற்கான பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடம்தான் வாடிப்பட்டி சாலை பிரிகிற இடம். மதுரையிலிருந்து வரும் வாகனங்கள் இந்த இடத்துலேருந்து வாடிப்பட்டிக்கு பிரிஞ்சு போகலாம். மதுரை திண்டுக்கல் நெடுஞ்சாலை NH7 காஷ்மீர் கன்னியாகுமரி சாலையோட ஒரு பகுதி தான். இந்த இடத்துல எந்த அளவுக்கு போக்குவரத்து இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த சாலை 24 ஹவர்ஸ் எப்போவுமே பிஸியாகவே இருக்கக்கூடிய சாலை. கனரக வாகனங்களும் பேருந்துகளும் அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்களும் எப்போவுமே பயணம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த மேம்பாலம் மதுரை திண்டுக்கல் செல்லும் வாகனங்கள் நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் மேம்பாலம் அமைக்கிறாங்க. இந்த இடம் தான் வாடிப்பட்டி சாலை சந்திக்கிற இடம். இதே இடத்துல இருந்து தான் மதுரை அவுட்டர் ரிங் ரோடும் ஆரம்பிக்குது. இன்னும் அவுட்டர் ரிங் ரோடு பயன்பாட்டுக்கு வரல. அதற்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரை அவுட்டர் ரிங் ரோடு பணிகள் முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வரும்போது இந்த இடம் 4 முனை சந்திப்பாக மாறும். அப்போது இந்த இடத்துல அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால் இந்த மேம்பாலம் இப்போவே ஆரம்பிக்கப்பட்டது சரியான ஒன்று. பெரும்பாலான தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சாதாரணமான 4 வழி உயர்மட்ட மேம்பாலமாகத்தான் இது அமைக்கப்பட உள்ளது. இந்த சாலையோட சென்டர் மீடியன் நல்ல அகலமாகவும் இருக்கும். இந்த மேம்பாலத்திற்கான பணிகள் கடந்த வாரம் தொடங்கப்பட்டது. பில்லர்கள் அமைப்பதற்காக அங்கங்கே குழிகள் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. சில இடங்களில் பில்லர்கள் அமைக்கும் பணிகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த இடம் 3 சாலைகள் சந்திக்கக்கூடிய இடமாக தான் இருக்குது. இப்போவே எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுங்கிறத நீங்களே பார்க்கலாம். இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே மதுரை அவுட்டர் ரிங் ரோடு பணிகளும் முடிவடைந்து பயன்பாட்டுக்கு வரும்போது இன்னும் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதை கட்டுப்படுத்துவதற்கு இப்போவே மேம்பாலம் அமைப்பது மிகச் சரியான ஒன்று.